எனக்கு ஒன்று வேணும். சொல்லுங்க. ஆனால் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலங்க. கண்டிப்பா இந்த கடையில் எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்குமா? எனக்கு அந்த அது வேணுங்க. என்ன அது? அது அது என்ன இங்கே காட்டுறீங்க? எப்பவுமே உங்க கூட என்ன இருக்கும்? என் கூட இந்த மொபைல் தான் இருக்கும் எப்போதும். ஐயோ, நான் அந்த மொபைலாக இருந்திருக்கலாம். அடிக்கடி ஹேங் ஆயிரு தூக்கி போட்டுருவேன். தூக்கி போட்டு மொபைல் வாங்கிடுவேன். அல்ல, எப்போ அடிக்கடி தான் தூக்கி போடுறீங்க. ஆனால் எப்போதும் ஃபோனை இப்படி தேய்ச்சிட்டு தானே இருப்பீங்க. எனக்கு ரொம்ப நேரமாக பசிக்குதுங்க. கொஞ்சமாச்சும் ஒரு பாஸ்தா ஊட்டி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னங்க நீங்கள் நல்ல புல்லட்டு மாதிரி இருக்கீங்க. உங்கள் ஓட்ட தோணுதுங்க. என்ன டபுள் மீனிங்ல இருக்கு. வாட் ஹேப்பன்டா? எதுக்கு பார்த்துட்டே இருக்கீங்க? இல்லை, எனக்கு புரியல. நீங்க என்ன பண்றீங்க? நான் வந்து அங்கேருந்து பார்த்தேன். ஓகே, உண்மையை சொல்லுங்க, எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க? கேட்குறேன், எதுவும் தப்பா என்னதுன்னு கேட்கல. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அதாவது மொட்டை மாடியிலேருந்து மேலே பார்த்தா தான் நிலா தெரியும். மொட்டை மாடியிலேயே ஒரு நிலா தெரியுதுங்க. இதை பாருங்க, அழகா அப்படி பார்த்துட்டே நிலா அப்படி பார்த்துட்டே இருக்காங்க. நீங்க கலாய்க்காதீங்க. நான் கலாய்க்கிறேன்னா? அங்கே போய் உட்காந்து சாப்பிடுங்க. இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் சாப்பிட்ற அழகாக நான் பார்த்துட்டு போயிடுறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு வயிறு வலிக்கும் நீங்க பார்த்துட்டே இருந்தா. அங்கே பாருங்க, ஐயோ எப்படிங்க செதுக்கி இருக்காங்க அவங்கள. ஐயோ, நான் எங்கிட்டு போய் எங்கே போய் சொல்லது? உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? எனக்கு ஒன்று வேணும். சொல்லுங்க. ஆனால் கிடைக்குமான்னு எனக்கு தெரியலங்க. கண்டிப்பா இந்த கடையில் எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்குமா? எனக்கு அந்த அது வேணுங்க. என்ன அது? அது அது என்ன இங்கே காட்டுறீங்க? ஓ காட், நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? நான் மட்டும் மயங்கலங்க, பாஸ்தாவும் மயங்கிருச்சு. நீங்க தேவையில்லாம வம்பு பண்றேன். நான் போங்க ப்ளீஸ். வம்பு பண்றேல. உங்க தோப்பனார் என்ன பண்றாங்க? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். போங்க ஃபர்ஸ்ட். போங்கோ, நான் போறேங்க. ஆத்துல எல்லாம் சௌக்கியமா? நான் கேட்குறேங்க, கேட்குறது தப்பா இல்லையா? வாங்க போங்கன்னு சொல்றீங்க. சிக்கன் சாப்பிடுவீங்களா? வீட்டுக்கு தெரியுமா? தெரியும். தெரியுமா? அம்மாக்கு தெரியாது. அம்மாவுக்கு தெரியாதா? அத்தைக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். என்ன சொல்றீங்க? உங்க நேம் என்ன? என் நேம் கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? கூப்பிட வேண்டாமாங்க. கூப்பிட்டா தானே திரும்புவீங்க. பரவாயில்ல. ஏ பேபி அப்படின்னு சொன்னா திரும்ப. இப்போ திரும்ப பேபி அவங்க நேம். என் நேம் பிருத்திவிங்க. ஓகே. உங்களை வந்து நாளையிலேருந்து எல்லாரும் மிஸ்ஸஸ் பிருத்தின்னு கூப்பிடுவாங்க நினைக்கிறேன். ஐயோ, ப்ளீஸ், என்ன பேசுறதுனே தெரியல. நீங்க இப்படி யாருன்னே தெரியாம இப்படி பக்கத்துல வந்து. சரி, ரைட், விடுங்க. ஓகே, ஒரு டென்ஷன் ஒரு நிமிஷம் டென்ஷன் ஆகாங்க. என் நேம் பிருத்திவி. உங்க நேம் என்ன? புவனா. புவனா. சொன்னா கோவப்படக்கூடாதுண்ணே. தூரத்தில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே நிற்காங்க. பார்க்காதீங்க. தூரத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிற்காங்க. என்னன்னா, அவங்க அங்கேருந்து சவால் விட்டு வந்துட்டோம். டே, அங்கே பாடா அழகாக ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒரு பொண்ணு இருக்கா, நீ தைரியமான இது இருந்தால் நீ போய் பேசுடா அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. பார்க்காதீங்க. அது வந்து என்ன பண்ணேன்னு தெரியல. நான் அதான் ஸ்டார்டிங் உங்கள்கிட்ட வந்து உங்களை பார்க்குற மாதிரி பார்த்து, உங்கள் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி பார்த்து அப்படி பேசலான்னு வந்தேன். அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. என்னோட ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்காங்க. பார்க்காதீங்க. பார்க்காதீங்க ப்ளீஸுங்க, பார்க்காதீங்க. அது இப்போ நான் பேசிட்டேன்னா அவங்ககிட்ட, அவங்க கன்ஃபார்ம் எல்லாருக்கும் வயிறு எறிங்க. ஏங்க நீ அங்கே பார்க்காதீங்க, உங்கள் பார்வை என் மனம் மட்டும் தாங்க இருக்கணும். அங்கெல்லாம் பார்த்து கேளுங்க. அதனால என்னன்னா, சும்மா நார்மலாக ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது பேசினா அவங்க வந்து நாங்கள் நம்பிடுவாங்க. டேய், அவன் ஏதோ போய் பேசிட்டான்டா அப்படின்னு நம்பிடுவாங்க. கொஞ்சம் ஹெல்ப் மட்டும் பண்ணலாமாங்க?
எதுக்கு இந்த தேவலாத சொல்றேங்க 4 பசங்க அங்க பாருங்க பார்க்காதீங்க ஏங்க பார்க்காத மாதிரி நான் அங்கேயே பார்த்துட்டு கிட்ட போய் சொல்ல போறேன் நீங்க நடிக்கிறீங்க இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது ப்ளீஸ்ங்க எனக்காக கொஞ்சம் சின்ன ஹெல்ப் அப்புறம் நான் உங்க லவர்னு சொல்லி ஏதாச்சும் நினைச்சுக்க போறேன் அதுதான் கொஞ்சம் அந்த மாதிரி நடிச்சா போதுங்க கொஞ்சம் அந்த மாதிரி நீங்கள் தூரத்துலேருந்து பார்ப்பாங்கல்ல இப்போ நீங்கள் வேறு அப்பப்போ அங்கே வர பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள் அந்த மாதிரி சொல்லுங்க என்ன விஷயம் ஓகேங்க மறுபடியும் நீங்கள் இன்ட்ரோ கொடுத்துருந்தா அவன் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு அவன் பாடுறா அவன் கை கொடுத்துட்டான்னு சொல்லுவாங்க இது கை மட்டும் கொடுத்தா பரவாயில்லங்க அவங்க இன்னும் டென்ஷன் ஆகணுங்க என்ன பண்ணலாம் நீங்கள் சிங்கிள் தானே நீ கேட்குறேங்க ஏங்க இப்போ பார்த்தாலும் முறைச்சிட்டேன் நீ சிங்கிள் தானே ஏங்க நான் நல்ல ராசியானவங்க என்ன லவ் பண்ணோன்னு வச்சுக்கிங்களேன் உங்களுக்கு நல்ல ஒரு லவ் கிடச்சிரும் நான் அப்படிதான் நினைச்சு ஒரு பையனை லவ் பண்ணேன் அவன் என்னையும் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான் உங்களுக்கு பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டானா சரியான மெண்டல் அவன் ஐயோ பாவம் ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க இப்போ மறுபடியும் கை கொடுங்க பரவாயில்லைங்க உங்கள் எக்ஸ் விட்டு போனாலும் நீங்கள் வந்து அவ்வளோ பாவம் சொல்கிறோம் பார்த்தீங்களா இத்தனை நாள் உங்கள் பிரேக்கப் ஆகி சும்மா தான் இருக்கும் அந்த லிப்ஸு நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேன் நான் இல்லைங்க ஃப்ரெண்ட்லி என்ன இருந்தாலும் தப்பாக நினைச்சிக்கிட்டு இதை வேணா சாப்பிட்டு வந்ததில் சும்மா தான் இருக்குது சாப்பிட்டுக்கவா ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்ல இப்போ மணி என்ன 6:30 7 மணி இருக்குமா ஒன்றும் இல்லைங்க நைட் ஷோ படம் புக் பண்ணிடுறேன் அப்படியே படத்துக்கு போயிட்டு நான் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்லங்க படத்துக்கு போயிட்டு இல்லைங்க நான் பாருங்க நானும் ரொம்ப நாள் ஆசைங்க படத்துக்கு வந்து ஒரு பொண்ணோட போகணும் காண சீட் புக் பண்ணணும் படம் பார்க்கணும் தான் சொன்னோம் சொல்லுங்க இப்போ இந்த ஜென்ரேஷனில் நேற்று ஃப்ரெண்டாக வராங்க இன்றைக்கி அது எல்லாமும் நடக்குது நம்ம ஒன்று ஃப்ரெண்டாக தான் உண்டை கேட்குறேன் வேறு எதுவும் கேட்டேன்னா ஃப்ரெண்டாக அத்தைகிட்ட கேட்குறீங்களா எப்போ கேட்பீங்க பியூட்டிஃபுல் ஸ்பெல்லிங் தெரியுமா உங்களுக்கு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவீங்க அதை பியூட்டிஃபுல் பூவனான்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவீங்க பாலடைஞ்ச இந்த இன்ஜினாயெல்லாம் வருவீங்களா அதுக்கு நீங்க பெட்ரோல் பங்க்ல தான் கேட்கணும் பெட்ரோல் பங்க் சரி ரைட் அப்போ வந்து என் வண்டி பெட்ரோல் இல்லாமல் நிற்கிது இதேன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பெட்ரோலாக வருவீங்க டெட் பாடி ஆகிருக்கணுமே டெட் பாடி ஆகிறீங்களா சரி அப்போ டெட் பாடி ஆனால் அடக்கம் பண்ணுறதுக்கு உங்கள் இதே தருவீங்களா அடக்கம் பண்ணுறதுக்கு மண்ணு தான் தேவை புல்லோஸ் ஆல்ரெடி உங்கள் கண்ணே புல்லோசமாக இருக்குது ஏற்றி கொண்டுட்டீங்க ஆல்ரெடி வேற சொல்லுங்க ஏதாவது சொல்லுங்க ஏதாச்சும் பேசுங்க என்ன சொல்றது பேசுனா யாருன்னே தெரியாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு பேசுங்க ஏன் மறுபடியும் முதல்ல இருந்தா நீ பாஸ்தா சாப்பிடலையாங்க இல்ல நீங்க பேசுறது கேட்கிற மூடுக்கு வந்துட்டாங்களா உங்க இப்ப பாருங்க என்ன உங்களுக்கு தேவைப்படுது எனக்கு என்ன தேவைப்படுதுன்னா எனக்கு வந்து கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கவ கருப்பு பொட்டு போட்டிருக்கவ இங்க கருப்பு கம்மல் போட்டிருக்கவ அப்படி இப்படி பாக்குறவ அவ தான் எனக்கு தேவைப்படுது தர முடியுமா நீங்க நல்ல புல்லட் மாதிரி இருக்கீங்க உங்க ஓட்ட தோணுதுங்க டபுள் மீனிங்ல இருக்கு இப்போ மூவி போலாம் இப்போ ஒரு மூவி கூப்பிடுறதுக்கு இவ்வளவு தூரம் நான் உங்களை பேச வைக்கிறீங்க மூவிக்குலாம் வர முடியாது ப்ளீஸ் எங்க அம்மா செருப்பால அடிப்பாங்க ஐயோ எப்படி வளர்த்துருக்காங்க எப்பவுமே உங்க கூட என்ன இருக்கும் என் கூட இந்த மொபைல் தான் இருக்கு எப்போதும் ஐயோ நான் அந்த மொபைலா இருந்திருக்கலாம் அடிக்கடி ஹேங் ஆயிரு தூக்கி போட்டுருவேன் மொபைல் வாங்கிடுவேன் அல்ல எப்போ அடிக்கடி தான் தூக்கி போடுறீங்க ஆனால் எப்போதும் ஃபோனை இப்படி தேய்ச்சிட்டு தானே இருப்பீங்க இப்படி குத்துவீங்க தெரிஞ்சா இதே மாதிரி நிறைய சொல்லியிருப்பாங்க நான் ரொம்ப நேரமா பசிக்குதுங்க கொஞ்சமாச்சும் ஒரு பாஸ்தா ஊட்டி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இது எப்படிங்க நான் ஊட்டி விட முடியும் ஸ்பூன் எடுத்து ப்ரொசீஜர் நான் சொல்லி தருவாங்க பாருங்க ஸ்பூன் எப்படி எடுக்கணுங்க எப்படி பாஸ்தா எப்படி எடுக்கணும் எடுத்துட்டு சரிங்க இல்லைங்க சொல்லி தரலான்னு பார்த்தேன் சரி ரைட் ஓகேவா டன்னா இப்போதாங்க டேஸ்டாவே இருக்குது இப்போ இவ்வளவு நேரம் டேஸ்ட் இல்லை என்ன நீங்க எந்த ஊர் நீங்க எந்த ஊருன்னு உங்களுக்கு நீங்க எந்த ஊர் கேக்குறேன் நீ எந்த ஊர் அது கேவலாத விஷயம் ஏங்க ஐ லவ் யூங்க ஐ லவ் யூவா பாத்தீங்களா இருமல் பேர்ச்சி பாத்தீங்களா இதுக்காக தான் சொன்னேன் மற்றபடி ஒன்றும் இல்லை இருமல் போயிடுச்சுல இது போயிடுச்சுல ஓகேங்க அப்போ ஓகே தானே என்னங்க ஓகே தானே இருமல் ஓகேன்னு சொல்றீங்களா இருமல் ஸ்பெல்லிங் LOVE தானே கேட்குறேன்
இருக்கேன். அவங்களும் கத்தி கத்தி எடுக்கிறீங்க. லவ் யூ மட்டும் சொல்லிடுறாங்க. ரொம்ப நான் வந்து எனக்கு லவ் யூ சொன்னாலே பிடிக்காது தெரியுமா. அந்த வார்த்தை கேட்டாலே எனக்கு இரிட்டேட் ஆகுங்க. சேமா என்ன வார்த்தை? லவ் யூ சொன்னா லவ் யூ டுங்க. அந்த வார்த்தை கேட்டால் இரிட்டேட் ஆகும்னு சொன்னேன். மற்றபடி அது ஒன்றும் இல்லை. அந்த வார்த்தையை நம்ம கேட்கக்கூடாது. ஓகே இனிமே நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற வரை அந்த லவ்ங்கிற வார்த்தையே வரக்கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்லாங்க. நான் அடுத்து ஏதாவது ஃப்ரீயாக இருந்தால் வெளியே வருவீங்களா? சும்மா ஃப்ரெண்ட்ஸாக தானே கேட்டேன். வெளியே போகலாம்ல? ட்ரை பண்ணலாம்ல? ஓகே இப்போ நம்பர் நோட் பண்ணலாம்ல? எதுக்கு நம்பர்? ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்லாங்க. உங்களுக்கு தூக்கம் வரலாம் சொல்லுங்கள், நீங்கள் ஹாய்ன்னு மட்டும் அனுப்புங்க. உங்கள் தூங்க வைக்கிறதுக்கு என்னோட சேவை. இன்ஸ்டா ஐடி வாங்கிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுமா? இன்ஸ்டால் இன்க்ரீஸ் பண்ணா போதும். இன்ஸ்டால் மட்டும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மொத்தமாக எங்கள் அப்பா அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? ஃபாலோ யுவர் ட்ரீம்ஸ்னு சொன்னாங்க. இப்போ ட்ரீம்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் தானே அது. என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணலாமே. யாருக்கு கால் பண்ண? அப்படியே நம்பர் உசார் பண்ணலாம் தானே. உங்கள் நம்பரே வேண்டாங்க தயவு. ஒன்று ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே கேளு. ஒன்று சொன்னால் கோவப்படக்கூடாது. அந்த ஒரு கேப்பில் ஒரு கேமரா இருக்கு இங்கே. ஆமாம், அந்த பின்னாடி ஒருத்தர் இருக்காங்க. கை அப்போ இவ்வளோ நேரம் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கேமரா வச்சிருக்கீங்க? கேமரா வச்சு எதுக்குன்னா ஆக்சுவலாக வந்து இது வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சென்னையில் வந்து எங்கெல்லாம் ஒரு அழகான தேவதைகள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் வந்து வெளி உலகத்துக்கு வந்து காட்டுறதுக்கு இப்படி ஹிட்டன் கேமரா வச்சு இப்படி வந்து காட்டிகிட்டு இருக்கோம். தவிர மற்றபடி அது ஒன்றும் இல்லைங்க. விளையாட்டுக்காக எதுவுமே இல்லை. இது உங்களுக்கு எதுவும் ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் எதுவும் சொன்னேன்னா? உங்களுக்கு தொந்தரவு செய்கிற மாதிரி எதுவும் நான் பண்ணேன்னா? இல்லை பாருங்க, எனக்கு இவங்ககிட்ட பேசினா பேசிகிட்டே இருக்க தோணுதுங்க. இந்த வீடியோ போடலாம்ல இப்போ? ப்ராப்ளம் இல்லைன்னா போட்டுக்கலாம். ப்ராப்ளமே இல்லைங்க, சத்தியமாக ப்ராப்ளமே இல்லை. இந்த வீடியோ போடலாம்ல, அப்லோட் பண்ணலாம்ல. எப்படி இருங்க அப்படின்ட்டு உங்கள் இனிமையான குரலை பாடுங்க. ஓ, இங்கே தான் கேமரா இருக்கா? ஆமாம், மைக் உள்ளே இருக்கு. அட பாவீங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நம்ம அடுத்து ஒரு வீடியோ மாதிரி போட்டால் vlog மாதிரி பண்ணலாமா? ஓகேயா? சரி, ஓகேயா பண்ணலாமா? அடுத்து ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். மற்றபடி இப்போ நாங்கள் இம்பார்ட்டன் பேச வேண்டியது. கட் பண்ணிடுங்க. ஒன்றும் இல்லைங்க, வாங்க நம்ம ஸ்கூட்டியில் போயிடலாம். ஒன்றுமே இல்லை, நான் ஓட்டுறேன். எந்த ஒரு ஸ்பீட் பிரேக் வந்தாலும் டக்குன்னு பிரேக் போட மாட்டேன். சரி, ஓகே. ஒழுங்கா சேஃபாக வரணும் என் கூட வந்தா. கண்டிப்பாக சேஃபாக வரணும். ஸ்கூட்டியில் வரும்போது டச் கிச் எதுவும் பண்ணக்கூடாது. கிச்சு அதுன்னு கிச்சு